Volkswagen Polo வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளச் அசம்பிளி வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். வெஹிக்கிளில் இருந்த கிளச் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வியராக இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிவெட் கிட்ட வரைக்கும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்துருந்தது. இதுக்கு மேலே வியர் ஆச்சுன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளைவீல் வந்து டேமேஜ் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வியரான எல்லா டஸ்ட்டுமே அந்த ஃப்ளைவீல் அப்படியே இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நம்ம அந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பேரிங்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அண்ட் வெஹிக்கிள் வந்து பாருங்கள், இது வந்து Volkswagenோட ஜென்யூன் கிளச் தான். ஆனால் இதில் வந்து சப்ளையர் யார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ தான். ஸோ நம்ம கிளச் வந்து டேரெக்டாக வேல்யூ பிராண்டே நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரேட் வந்து சீப்பாக இருக்கும். அண்ட் இந்த வெஹிக்கிள் வந்து பாருங்கள், இந்த கியர் பாக்ஸ் ஃபுல்லாகவே வியரான டஸ்ட் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு புது கிளச் அசம்பிளி வந்து நம்ம வெஹிக்கிளில் வந்து சென்ட்ரல் லாக்கிங் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கியர் பாக்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். வெஹிக்கிளோடைய ஃப்ரண்ட் அண்ட் ரியர் சஸ்பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜாக இருந்தது. அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா புது சஸ்பென்ஷன் காம்பனன்ட்ஸ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியர் சைடு வந்து நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு லோவராகவும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். வெஹிக்கிளோடைய ஸ்டேரிங் ரேக் அசம்பிளியும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். எல்லா ஒர்க்குமே முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வெஹிக்கிளுக்கு வந்து வீல் அலைன்மெண்ட்டும் பண்ணியிருந்தோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டத்தில் எங்களுடைய காசு ஹவுஸ் இருக்குது. எங்களுடைய காசு ஹவுஸில் கார் மெக்கானிக் லோர், கார் ரேசோர், இன்ஜின் டீகாம்பன்சேஷன், வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் ரினிவல் அண்ட் கார் ஸ்கேனிங் அவைலபிள். ஃபாலோஸ் ஃபார் மோர் அப்டேட்ஸ். தேங்க்யூ.